50,000 75,000 உயர்த்தி அறிவித்திருக்கிறார். தாலிக்கு ஒரு பவுன் தங்கம் அறிவித்திருக்கிறார். இப்படி எண்ணற்ற திட்டங்கள் 243 தேர்தல் வாக்குறுதிகள், அத்தனை திட்டங்களும் உங்களை சென்றடைய நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் உதய. ஐம்பதாயிரத்திலிருந்து 75,000 உயர்த்தி அறிவித்திருக்கிறார். தாலிக்கு ஒரு பவுன் தங்கம் அறிவித்திருக்கிறார். இப்படி எண்ணற்ற திட்டங்கள் 243 தேர்தல் வாக்குறுதிகள், அத்தனை திட்டங்களும் உங்களை சென்றடைய நீங்கள் ஜீவனே ஜீவனே எங்கு போனாய், கேட்குதே உன் குரல் நேரில் வாராய், கண்களில் உன் முகம் எந்த முன் தோன்றுதே, காலடி